ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் தம் பிரியாணி குக்கரில் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. குக்கரில் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காவை விட கிராம்பு அதிகமாக இருக்கணுங்க. 6 கிராம்பு சேர்த்துக்கலாம். 2 பட்டை, 5 வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேங்க. வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாகிற வரையும் வதக்கியாச்சுங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. நான் 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கனை நல்லா வதக்கிறதுக்கு அப்புறமா சிம்மில் வச்சுட்டு மசாலாவை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1 கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்துருக்கேங்க. புதினாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கங்க. தக்காளியை நல்லா வதக்கிக்கலாங்க. இது கூடவே 1 கப் அளவுக்கு நான் கெட்டியான தயிர் எடுத்திருக்கேங்க. தயிர் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு சிக்கனை வேக விட்டுடலாங்க. தயிரில் வேக வைக்கிறதுனால சிக்கன் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. 1 டம்ளர் அளவுக்கு நான் பாசுமதி அரிசி எடுத்துருக்கேங்க. அதனால் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட்டுடலாம். 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாங்க. சிக்கனை ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கலாம். 1/2 மணி நேரமாக ஊற வச்சுருக்க பாசுமதி அரிசியை சேர்த்துடலாம். அரிசி எல்லாத்தையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மூடிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் நல்லா வேக விட்டுடலாம். 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ தம் போட்டுடலாங்க. தம் போடுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. தோசைக்கல்ல ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஹீட் பண்ணியிருக்கேன். தோசைக்கல் மேலே குக்கரை வச்சுட்டு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டு நம்ம பூண்டு இடிக்கிற கல்லை வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தம் போட்டுக்கலாங்க. 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. நம்மளுடைய சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. ஃபுல்லாக கிளறிடாமல் கரண்டி வச்சு ஓரங்களில் லைட்டாக எடுத்து விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இந்த சிக்கன் பிரியாணியை என்னுடைய ஃப்ரெண்டு தாங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ரோட்டுக்கடை ஸ்டைலில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா நிதி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.